ஹலோ மக்களே, இது எங்களோட ஃபர்ஸ்ட் அவுட்டோட பார்ட் 2 வீடியோ. நீங்கள் பார்ட் 1 வீடியோ பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து மலை உச்சிக்கு போகிறதுக்கு அந்த மேப்பில் நிறைய வழிகள் போட்டிருந்தாங்க. நாங்கள் அதில் ஒரு வழியை செலக்ட் பண்ணி நடக்க ஆரம்பித்தோம். இந்த ஏரியா நடந்து போகிறதுக்கு அனுமதி உண்டா? ஒரு 2 பேர் நடந்து போனாங்க. ஹைக்கிங் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வந்திருப்பாங்கன்னு வந்து பார்த்தா நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. முன்னாடி போன அந்த 2 பேர்த்த வேற காணோம். அதுக்குள்ளேயே அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டாங்க. இப்போ நம்ம அந்த மலை உச்சிக்கு தான் போக போகிறோம். நடந்து வந்த பாதையே மறந்து ஓகே. இதுதான் இந்த மலை ஏறுறதுக்கு ஃபர்ஸ்ட் கேட். இப்போ வரைக்கும் நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கோம். இங்கே நிறையா பாதைகள் இருந்துச்சு, ஆனால் எனக்கு இந்த மரப்பாதையில் தான் ஏறணும்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு. ஸோ இதுலேயே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சின்ன போர்டில் என்ன போட்டிருக்குன்னா, இந்த மரப்பாதையில் தான் கால் வச்சு நடக்கணுமா, மற்ற இடத்துல கால் வச்சு நடந்தால் மண் சரிவு ஏற்படும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கே மூச்சு வாங்கி டயர்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகலான்னு உட்காந்தாச்சு. நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சுட்டு இருந்துருச்சு நடக்க. இங்கே எவ்வளோ காற்றடிச்சிருந்தா இவ்வளோ பெரிய மரம் இப்படி கீழே விழுந்திருக்கும். இந்த இடத்த பார்த்தாலே இந்த ஈவில் டெட் மூவி தான் ஞாபகம் வருது. அதை நைட்லேருந்து பகலுக்கு கன்வெர்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது இந்த இடம். இந்த வழியா போலாமா? எது இந்த பொந்துக்குள்ளே போகலாம். அந்த பொந்துக்குள்ளே போவோம். தெரியவே தெரியாத பேர் தண்ணி வர்றதுக்காக போட்டுருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஜாலியாக ஹைக்கிங் பண்ணலான்னு வந்தால் இந்த இடத்த பார்த்தா காலியாக தான் வெளியே போகணும் போலையே. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே இருக்க ஒவ்வொரு மரத்தை பார்க்கும்போதும் நான் பார்த்த பேய்ப்படலாம் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இந்த படம் ஈவில் டெட்ல ஒரு மரம் பிளந்திருக்கும் பத்தியா, அந்த மாதிரி பிளந்திருக்கு பாரு. பார்த்ததுக்கு இவர் வேற அதை ஞாபகப்படுத்தி பயமுடுத்துறாரு. இப்படியே வேறு வந்து காலை பிடிச்சிட்டானு செய்வேன். உன்னை காத்துட்டு ஓடி போயிடுவேன். இங்கேருந்து கீழே விழுந்தா. ஒரு மரம்னா எப்படி இருக்கணும், ஒரு இலை 4 தலை அப்படி இருக்கணும். இங்கே இருக்கிறதுல எலும்பு கூட இருந்துக்கிட்டு நம்மளை பார்த்து பயமுடுத்துது. ஸ்டார்ட் பண்ணு, ஓப்பன் பண்ணு. இறங்கிறது ஜாலியாக இருக்கும். வந்துட்டேன். எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா கேட்காதீங்க. எதுவுமே இல்லை. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இங்கேருந்து கீழே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஒரு வழியாக பாதி மலை ஏறியாச்சு, ஆனால் பயங்கரமாக காற்று தள்ளுது. இங்கே சும்மா நடந்து வர்றதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இங்கே ஏன் 3 பேக்கில் மண்ணை கொண்டு வந்து வச்சுருந்துலையே. பிங்காக இருக்குது. பெயிண்ட் அடிச்ச பாதி மலை ஏறுறதுக்குள்ளே வெதர் ரொம்ப மோசமாயிருச்சு. சுத்தமாக நடக்கவே முடியாமல் அவ்வளோ காற்றடிக்குது. இன்னைக்கு புயலே வந்தாலும் நான் மலையேறதை இன்னைக்கு யாராலையும் தடுக்க முடியாது. பாதையில் நடந்தால் தானே காற்று தள்ளுது. நம்ம வழி எப்பயுமே தனி வழி தான். கற்றுக்கிட்ட மொத்த வெத்தையும் இறக்க போகிறேன். அது நல்லா இருக்கட்டும். கீழே வா. 2 காலில் நடந்தால் தானே பேலன்ஸ் மிஸ் ஆகும். 4 காலில் நடப்போம். நல்ல வேலை வீட்டில் பூனை வளர்த்ததுனால 4 காலில் நடக்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன். மலை உச்சிக்கே வந்துட்டோம். இன்னும் ஒரு ஈக்காக்கா கூட கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது. ஒரு வேளை நம்ம மட்டும்தான் இங்கே வந்திருப்போமோ? பார்த்து வா, வழுக்குது.
நான் தான் சொன்னேன் அந்த பக்கம் காத்தடிக்குதுன்னு. வழுக்குதா? பார்த்து வா, கை ஒணிக்கோ. அது பேர் ரோஸ் இல்லை, அது பேர் ராஸ். கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் இங்கேருந்து நான் மிஸ் ஆகிருக்க வேண்டியது. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சேன். காற்று பயங்கரமாக அடித்ததுனால அப்படியே உட்காந்துட்டோம். அப்போவே அம்மா சாப்பிட்டு உடம்பு தேய்த்து சொன்னாங்க. கேட்டேனா நான் இப்போ இந்த சின்ன காற்றுக்கே இங்கே உட்கார வேண்டியதாக இருக்குது. அப்பாடா, ஒரு வழியாக மேலே வந்தாச்சு. உட்காருவோம். இருக்க வெதர் ரொம்ப மோசமாகிட்டே இருந்துச்சு. சீக்கிரம் கீழே போகணுன்ட்டு அங்கே என்ன தான் இருக்குன்னு சீக்கிரம் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. அங்கே ஏதோ ஒரு ஓட்டமாக இருந்துச்சு. அங்கே 2 கல் வச்சுருந்தாங்க. இதை பார்க்கவா இவ்வளோ தூரம் வந்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபைனலாக ரோஸ்பெரி டாப்பிங்ஸ்க்கு மேலே வந்து எங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இனி கீழே இறங்குறது மட்டும்தான் பாக்கி. பட் இப்போ எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம். ஏன்னா நாங்கள் 2 பேருமே கீழே போகிற ரூட்டை மறந்துட்டோம். இங்கிருந்து நாங்கள் எப்படி கீழே போனோங்கிறத நெக்ஸ்ட் பார்ட்டில் சொல்கிறோம். பாய்.